Hello friends, welcome to ARK Diaries. நம்ம சேனல்ல டூ ஸ்டாக் பைக் நிறைய பார்த்துட்டு இருக்கோங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம படப்ப வந்திருக்கோம் அண்ட் முத்து அண்ணா ஹாய்ண்ணா. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த ட்ராக் வண்டி பார்த்தோம். இதை பற்றி ஃபுல்லாகவே சொல்லியிருந்தீங்க. அந்த ட்ராக்கோட எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ ரைடர் என்னென்ன பண்ணணும், அந்த பைக்கை பற்றி நிறைய பார்த்துருந்தோம். இப்போ நம்ம முன்னாடி RX135 வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பைக்கை பற்றி சொல்லியிருங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து இந்த அலைவில் இந்த ஸ்போக்ஸ் வீல் இதை பற்றி சொல்லுங்கள். இவ்வளோ ஸ்போக்ஸ் இருக்குது. ஸோ இது எவ்வளோ வந்து அது கஸ்டமருடைய அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுக்கு அந்த ஃபோக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஆனால் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், இதனால் வந்து உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது. இதில் வந்து ஹோல்ஸ் போகிறதுனால வந்து துரு பிடிக்கும், சீக்கிரம் துரு பிடிக்கும். ரெண்டாவது பேலன்ஸ் கிடைக்காது, வண்டியில் மெயினாக பேலன்ஸ்லாம் கிடைக்காது. பேலன்ஸ் கிடையாது. இந்த ஃபோக்ஸ் எல்லாம் பாருங்கள், பெண்டாகவே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பெண்டாக இருக்கும். இல்லை இது நம்ம அந்த ஸ்டாக் ரிம்ல இது எக்ஸ்ட்ரா ஸ்போக்ஸ் வச்சதா? ஸ்டாக் ரிம்ல வந்து எக்ஸ்ட்ரா பண்ணுறது இது. ஓகே. வண்டி வந்து ஒரு நெலிஞ்சா மாதிரி தான் இருக்கும். இது வந்து பேலன்ஸ் கிடைக்காது, வண்டி ஓட்டதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் துடைக்கவும் முடியாது, இல்லை துடைச்சும் பார்த்துக்க முடியாது. அப்புறம் ஃபோக்ஸே துடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆமாம். ஆனால் இவ்வளோ ஃபோக்ஸ் வைக்கணும், கேப்பே இல்லாமல் எப்படி துடைக்க முடியும்? துடைக்கிறதும் கஷ்டம், சீக்கிரமாக வந்து டஸ்ட் ஏறும், துரு பிடிச்சிடும். அது கஸ்டமர் விருப்பத்தை மீறி நம்ம பண்ண முடியாது. இல்லை அவங்க விரும்புறதுக்கு காரணம் என்ன? லுக்குக்காக தான் பண்ணுறாங்க அவங்க. ஓகே. அந்த ஸ்டைல், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கடலூர் கிட்டேருந்து வந்திருக்கு இந்த வண்டி. ஓகே. அது இன்னும் நான் கஸ்டமர் முகத்தை கூட நான் இன்னும் பார்க்கவே இல்லை. ஒரு ஃப்ரெண்டு மூலயமா வண்டி வந்து ஃப்ரெண்டு தான் எடுத்துகிட்டு வந்து விட்டார். அதை அவர் எடுத்துன்னு வந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து சிறுவாக தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுவும் பட்ஜெட் கம்மியாக தான் பண்ணுறாங்க அவங்க. இந்த டயர்லாம் கூட பைசா தான் போடணுன்னாரு. இப்போ வந்து நம்ம அந்த வண்டி விட்ட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்துட்டு, ஆனால் டயர் மாற்றிடுங்க, வண்டி இவ்வளோ எல்லாமே நல்லா இருக்கு பண்ணிவிட்டு இப்போ ஏன்னா நான் சொல்லும் போது கேட்கல. அவங்க பட்ஜெட் கம்மியிலேயே முடிக்கணும்னு பண்ணும்போது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதனால் நான் சரி உங்கள் இஷ்டங்க அப்படின்னு. அவங்க பார்த்ததுக்கப்புறம் அவங்களே மாறிட்டாங்க, மனசு மாறிட்டார். இல்லைண்ணா நான் சொல்லிடுறேன், நீங்கள் டயர் புதுசு போடுங்க அப்படின்ட்டார். அதனால் இப்போ வண்டி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இல்லைன்னா இந்த 2 நாளில் வண்டி கொடுத்துட்ருப்பேன். இங்கே மழை சேரெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வண்டி வெளியே இறக்குன்னா கண்டிப்பாக அந்த சேர் பட்டால் வண்டி நாசியாகும். இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு அர்த்தம் இல்லாத போயிடும். அதனால் கொஞ்சம் ரோடு ட்ரை ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கஸ்டமர்கிட்டே சொல்லி வச்சுருக்கேன். ஓகே. ஆனால் இப்போ அந்த RX135 மாதிரி இந்த ஃபுல் ரெஸ்டரேஷன் பண்ணோன்னா எவ்வளோ பட்ஜெட் ஆகும்? ஒரு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா என்னுடைய லேபரோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 1.10 கிட்ட வருதுங்க. ஓகே. இதில் வந்து எல்லாமே டோட்டலாக புதுசு மாற்றிடுவேன். டோட்டலாக சைலன்சரு, சாகாப்சர் எல்லாமே ஓய் தான் வாங்கி தேடி போடுவேன். ஓகே. அது முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஓய் ஸ்பேர் வந்து கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடுச்சு, சைலன்சர் ஸ்டாப் ஆகிருக்கு, 2 மட்கார்டு ஸ்டாப் ஆகிருக்கு. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னாக்கா, இப்போ அந்த அவங்க ஓய்வுடைய ஸ்பேரே வந்து இப்போது வெராக்குன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி அவங்க எடுத்து நடத்துகிறாங்க. இப்போ அதை அந்த டையை வாங்கி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓய்வுடைய ஸ்பேர் மாதிரியே நல்லாவே இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. அந்த ஒரிஜினல் ஃபினிஷிங் கொடுத்துட்டாங்க. ஓகே. பார்த்தீங்கன்னா சைலன்சர் கூட இப்போ அவங்க அந்த கம்பெனியில் வாங்கி போட்டது தான் இது. சைலன்சர் புது சைலன்சர். அது குரோம் பண்ணுறதுலாம் இல்லை, இது புதுசு. குரோம் பண்ணாக்கா சீக்கிரம் ரஸ்ட் ஏறிடும். ஓகே. அது வந்து சீக்கிரமாக தாங்கிறது இல்லை ஒரு மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எல்லாமே வந்து குரோம் தான் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம குரோம் நானும் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ குரோம் பண்ணதுனால பாருங்கள், அந்த உங்களுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக அந்த ஒரு வண்டி இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து குரோம் பண்ணது தான். இது சீக்கிரம் எப்படி ஆகிருக்கு பாருங்கள், சீக்கிரமாக அந்த ரெஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால் வந்து நான் இப்போ இந்த மாதிரி புதுசு மாற்றும் போது அந்த பிரச்சனைலாம் இல்லையாண்ணா? புதுசு மாற்றுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் ரெஸ்ட்டாக வருது. வாய்ஸும் நம்ம ஒரிஜினல் சைலன்சரில் எப்படி இருந்ததோ அதே வாய்ஸ் கரெக்டாக இருக்குது. ஓகே. நம்ம கோர் ரெடி பண்ணி தான் போடுறோம். அவங்க கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாய்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இப்போ சில பேர் வந்து இந்த மாதிரி ஸ்டாக் பைக்லேயே பெர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்ப்பாங்கல்ல, பர்ஃபார்மன்ஸும் பண்ணி கொடுக்குறேன். அது மாதிரினா எவ்வளோ நான் பட்ஜெட் மாறும்? இல்லை, அது நம்ம பண்ணும்போது ஒரு விஷயம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நான் இன்ஜின் வேலை பார்க்குறதுலேருந்து எல்லாம் பண்ணும்போது போர் மட்டும் தான் ஃபோட் பண்ணுவோம். நம்ம போர் ஃபோட் பண்ணுறது, ஜெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துலேயே வந்து பர்ஃபார்மன்ஸ் மாறிடும். அதனால் பட்ஜெட்டு அதே 145 வரைக்கும் வண்டி வந்து பண்ணும். ஆனால் அதான், ஏன்னா நீங்கள் 1.10 சொல்லும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி யோசித்தேன். ஆனால் நீங்கள் எல்லாமே மாற்றிடுவீங்க, புதுசு மாற்றிடுவீங்க, அதை கம்பெனி தான் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக. மட்டும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஸ்பேர் வந்து நாங்கள் ஒரு 26,000 ரூபாய் 27,000 அதிகபட்சமாக ஆகும். இப்போ என்ன ஆகுதுனாக்கா ஒரு 40,000 வரைக்கும் ஆகுது. இப்போ எல்லாமே வந்து ரேட்டு வந்து டபுளாக ஆகிடுச்சு. இந்த ஜிஎஸ்டின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ ஸ்பேர் ரேட் ஏறி போச்சு. நான் இன்றைக்கி 80 ரூபா தான் நான் கொட்டேஷனை கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகமானதுனால இப்போ 40 ரூபா ஸ்பேரே ஆகிடுது, எல்லாம் டபுள் மடங்காக ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து 1.10 95 ரூபா வரைக்கும் வண்டிக்கு செலவாகும். 15,000 ரூபாய் என்னுடைய லேபர் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்குறதுக்கு. ஓகே. எவ்வளோ நாள் நான் எடுத்துப்பீங்க? நான் வந்து 60 நாள் டைம் எடுத்துக்கிறேன். 60 நாள் டைம் எதுக்கு எடுக்கிறேன்னா, எனக்கு மாட்டத்துக்கு 10 நாள் டைம் ஆகிடும். மற்றது நான் இங்கேருந்து பிரித்து
டிங்கரிங் ஒர்க்குக்கு போனால் அங்கே ஒரு 10 நாள் ஆகும். பெயிண்டர் வந்து 20 நாள் டைம் எடுத்துப்பார். ஓகே. அதனால் பெயிண்டிங் நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா. இப்போ அந்த இங்கே வெறும் லைட் வெளிச்சத்தில் பார்த்தாலே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. பெயிண்டிங் இது வந்து நல்லா காஸ்ட்லியான பெயிண்ட்டு, நல்லா தான் பண்ணுவார் அவர். அதே போல் இதெல்லாம் பார்த்தா ஸ்டிக்கர் கிடையாது, எல்லாமே பெயிண்டிங்கில் தான் பண்ணியிருக்காரு. அந்த கோடு கூட எல்லாமே பெயிண்டிங்கில் தான் பண்ணியிருக்காரு. அதனால் இது வந்து ரேட்டு ஜாஸ்தி. இதோடு இன்னும் காஸ்ட்லியாக வந்து செராமிக் கோட்டிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணலாம், அதுவும் ரேட் அதிகம். அது வந்து 23,000 ரூபாய்க்கு பண்ணி தருவார். ஓகே. டேங்க் எந்த மாற்றமும் கிடையாது. நான் டேங்க்கில் புதுசு வாங்கி போட்டு தான் பண்ணுவேன். ஓகே. டேங்க்கும் புதுசு தான். டேங்க் ஷீல்டெலாம் புதுசு வாங்கி தான் பெயிண்டிங்கே போடுவேன். அந்த வண்டியில் வர டேங்க் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி அதெல்லாம் எப்போயோ வந்த வண்டின்றதுனால உள்ள ரஸ்ட் இருக்கும். அது நம்ம இன்றைக்கி பண்ணி கொடுத்து ஒரு 3-4 மாதத்தில் ஓட்டை வந்துச்சுன்னா அந்த பெயிண்ட் அடிச்சதும் வேஸ்ட்டாக போயிடும், எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அப்போ அவ்வளோ தூரம் செலவு பண்ணது அவங்க. டேங்க், சஸ்பென்ஷன், சைலன்சர் கிட்டத்தட்ட எல்லாமே புதுசு தான். வண்டி நான் புதுசு வாங்கி நிக்கல்ல தான் போடுவேன். ஓகே. போல்நெட்டு கிட்ட ஒரு கிட்டு புதுசே வாங்கி அதையும் திருப்பி நிக்கல்ல போட்டுருவேன். ஓகே. ஆனால் இப்போ நம்ம என்னென்ன வண்டிலாம் ஃபுல்லாக இந்த ஃபுல் ரெஸ்டோரேஷன் இந்த 2 ஸ்ட்ரோக் எல்லா வண்டியும் எடுத்து பண்ணுறீங்களா? பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் எல்லா வண்டியும் நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் வந்து எல்லாமே விருப்பப்படுறது இந்த வண்டி மட்டும் தானே. RX தான் நிறையா. RX மட்டும் தான் அவங்க கஷ்டமாக. ஆனால் இப்போ லாஸ்ட் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பேரோட ப்ரைஸும் அதிகமாகிட்டே இருக்குது. ப்ளஸ் வந்து இதோட வாங்குற பசங்களும் சரி. ஏன்னா இப்போது நம்மக்கிட்டே பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா 5 வருஷம் முன்னாடி வந்து RX 100 RX 135லாம் நான் ஒரு 15,000 20,000 அந்த பட்ஜெட்லேயே வந்து செகண்ட்ஸில் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செகண்ட்ஸில் பார்த்தா நீங்கள் 50 ரூபா கொடுத்தா தான் வாங்கி. ஆமாம், மினிமமே பட்ஜெட் நல்லா ஏறிட்டே இருக்குது. ஸோ அது வேல்யூ வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. அதனால தான் ஸ்பேரும் வந்து ரேட்டும் இப்போ அதிகமாகிட்டே போகிறது. வந்து கம்பெனிக்காரங்க ஸ்பேர் விற்றாங்கன்னா அவங்க வந்து ஒரே ரேட்டு தான் இருப்பாங்க. இப்போ வந்து தனியார் அவங்க எடுத்து நடத்துறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரேட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி தான் பண்ணுறாங்க. ஓகே. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வேறு என்னென்ன வண்டி இருக்கும் காமிக்கிறீங்களா? அப்படியே பார்க்கலாம். இந்த RD 350 பண்ணி வச்சுருக்கேன். RD 350 இப்போ பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வேலையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே. அதே போல் இது ஒரு வண்டி இப்போ அசம்பிள் பண்ணேன். இந்த வண்டி 2 நாளில் வெளியே போயிடும். இது போனதுக்கப்புறம் இந்த வண்டி மேலே ஏற்றி இது என்ன வண்டினா? இதுவும் RX தான். ஓகே. இதுவும் ஃபுல்லாக பிரித்து வெறும் சேஸ் மட்டும் தான் வச்சுருக்கீங்க? ஆமாம், பிரித்து தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே ஸ்பேர் ரெடியாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்பேர் தான். இப்போ இந்த RX 135 போனதுக்கப்புறம் இப்போ வந்து இது வந்து ஒரு 3 வண்டி சாமா இருக்குது இதில். இந்த இடத்துல 3 வண்டி சாமா இருக்குது. இப்போ எல்லாமே வந்து இன்னும் ஒரு 7 வண்டி பெயிண்டிங் நடந்துகிட்ருக்கு. ஓகே. 7 வண்டி பெயிண்டிங் இருக்குது. ஒரு 3 வண்டி பிரித்து வச்சுருக்கேன். அது பெயிண்டிங் போகணும், எடுத்து போய் போடணும். டைம் இல்லை. இந்த RD 350 வந்து ரெஸ்டோரேஷனா இல்லை நார்மல் சர்வீஸ் ஆனா? இல்லை, ஃபுல்லாக பெயிண்டிங்கு, இன்ஜின் ஒர்க்கு எல்லாமே. இந்த சிலிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா போர்லாம் புதுசு தான் வாங்கி போட்டிருக்கேன். ஓகே. இதெல்லாம் புதுசு வாங்கி போட்டோம். ஒரு சைலன்சர் மாற்றிருக்காருல்ல? சைலன்சர் இப்போ நான் செஞ்சு போட்டேன். இப்போ ஓகே. சைலன்சரும் நம்ம செஞ்சு தான் போட்டோம். அதாவது கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரிக்கல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிகிட்ருக்கேன். எலக்ட்ரிக்கல் அதாவது பாயிண்ட் டைப்பில் இருக்குது. அதனால் எலக்ட்ரானிக்காக பண்ணிடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா பாயிண்ட்டு கிடைக்கல. பாயிண்ட்டு கேட்டாங்கன்னா செகண்ட்ஸில் பாயிண்ட்டு 6,000 7,000ன்றாங்க. அதுக்கு எலக்ட்ரானிக்னா நம்ம இந்த YAMAHA மேக்னெட்டு நான் ஆல்ட்ரு பண்ணிடலாம், ஒயரிங்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இப்போ பட்டையில் கொடுத்துருக்கேன். மேக்னெட்லாம் கொடுத்துருக்கேன். வேலை நடந்துருக்கு. அது நடந்துச்சுன்னா அந்த அடுத்த வாரத்தில் இந்த வண்டி போயிடும். இது வந்து என்னுடைய ஓன் பைக். இது கைனெட்டிக்கானா? ஆமாம். இதெல்லாம் வந்து நான் கற்றுக்கிட்ட அந்த தொழில் கற்றுக்கணும் விடக்கூடாதுன்றதுக்காக இந்த வண்டி நான் வாங்கி வச்சுருக்கேன். அதே போல் ஒரு சட்டாக் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு சில்வர் ப்ளஸ் வாங்கி வச்சுருக்கேன். அதுபோல் ஒரு RX 100 ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஒரு 2 ரேஸ் பைக் இருக்குது. அவ்வளோதான். இது எனக்குன்னு விருப்பப்பட்ட வண்டிகளை நான் சேஃப்டி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேண்ணா. அதே போல் ஸ்பேரும் என்கிட்ட வந்து குறைபாடு இல்லாமல் வச்சுருப்பேன். RX-ஐ பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்பேருமே இருக்குது. என்கிட்ட கார்பரேட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பழைய ஓல்டு கார்பரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 கார்பரேட்டர் கிட்ட வச்சுருக்கேன். போர் பார்த்தீங்கன்னா அதை போர்னு சொன்னால் நம்ம இது சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த போர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் தேடி வர கஸ்டமர்களுக்காக மட்டுமே ஒரு 30 போர் கிட்ட வச்சுருக்கேன். இப்போ யாராவது வேணும்னு கேட்க வரவங்களுக்கு மட்டும் என்னுடைய கஸ்டமருக்காக, ஏன்னா என் கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்கு என்னால் முடியல. அவ்வளோ ஸ்பேர் நான் வச்சுருந்தேன். எல்லாமே கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அதே போல் எங்கே ஸ்பேர் கிடச்சாலும் எவ்வளோ காசு இருந்தாலும் நான் வாங்கி வச்சுப்பேன். அதே போல் ஒரு சின்ன துரும்பு இருந்தால் கூட நான் வெளியில் தூக்கி போடவே மாட்டேன். கைலாங்கல்ல RX பொருள் கைலாங்கல்ல போடவே மாட்டேன். எக்காரணம் மட்டும். ஓகே. மேலே பாருங்கள் ஃபுல்லாக RX தான் அதிகபட்சமாகவே இருக்கும். எல்லாமே ஆனால் ஸ்கிராப் ஐட்டம் தான் வச்சுருப்பேன். இருந்தாலும் ஸ்கிராப் போட மாட்டேன். சரிங்கண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் இந்த 2 ஸ்ட்ரோக் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை எல்லா 4 ஸ்ட்ரோக்கும் இப்போ எல்லாமே? 4 ஸ்ட்ரோக் எல்லா வண்டியும் பண்ணுவேன். எல்லா பைக்கும் பண்ணுறீங்களா? 4 ஸ்ட்ரோக்கில் எல்லா வண்டியுமே பண்ணுவேன்.
நம்ம டூ ஸ்ட்ரோக்குன்றது வந்து இது என்ன ஆயிடுச்சுனாக்கா ஒரு இந்த ரேசிங் ஃபீல்டில் வந்ததுனால என்ன ஆகி போச்சுனாக்கா யமகா தான் பண்ணுன்ற மாதிரி யமகாவே வர ஆரம்பிச்சிருச்சு. யமகா தான் பண்ணுன்ற பேர் ஆகிப்போச்சு. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நான் எல்லா வண்டியுமே பண்ணுவேன். புல்லட் ஆகட்டும், ஜாவா, எஸ்டி, எல்லா வண்டியுமே நான் எல்லாமே அப்போதுலேருந்து கற்றுக்கிட்டு வந்த வண்டி தான். நான் ஓல்டு வண்டிங்களை கற்றுக்கின்னு வந்தது தான். அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம எல்லாமே இந்த R15 டியூக்கு 390 வருது. ஆனால் எல்லா வண்டியுமே நான் பண்ணுவேன். சரிங்கண்ணா. எனக்கு அந்த RD 350 ரெடி ஆனதுக்கப்புறம் கூப்பிடுங்கண்ணா. கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணலாம். RD 350 வாங்க. இந்த 6 ஸ்பீட் வந்திருக்கு. அதையும் நான் கூப்பிட்றேன். அந்த டைமில் கூப்பிட்றேன். 6 ஸ்பீட் வந்து RX தானேண்ணா? ஆமாம், அது வந்து RX ஜெட். அது வந்து நம்ம மலேசியன் வண்டி. அது இது வந்து இன்ஜின் வேலைக்காக வந்திருக்கு இப்போது. ஓகே, இன்ஜின் வேலைக்கு வந்திருக்கு. இன்னும் நம்மளுடைய ஒர்க் ஷாப் பார்த்தீங்கன்னா இன்னும் மெயின் ரோட்டில் இருக்குது. அங்கேயும் வண்டிங்கெல்லாம் RX எல்லாம் ஃபுல்லாக அங்கே நிற்கிது. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி பிரித்த வண்டிங்கெல்லாம் RX அங்கே நிற்கிது. ஓகேண்ணா. ஆனால் இது இங்கேயே நிறைய ஒரு 4 வண்டி நிற்கிது. நீங்கள் எல்லா ஸ்பேரும் போட்டு வச்சுருக்கீங்க. புரியல. இது வந்து RX 100, இது RX 135, இதுவும் RX 100 தான். இது வந்து கஸ்டமர் வந்து பேக் டிஸ்க்கு வேணும்னு கேட்டார். பேக் டிஸ்க் ஆல்ட்ரு பண்ணி பேக் டிஸ்க்கு நான் பண்ணியிருக்கேன். சரிங்க. ட்ரம்மும் ஆல்ட்ரு பண்ணலண்ணா? ஆமாம், ட்ரம் நம்ம அந்த ஒரிஜினல் ட்ரம்லேயே தான் பண்ணிவிடுவேன். ஓகே. ஒரிஜினல் ட்ரம்லேயே நம்ம அது பண்ணி போடுறோம். அது ஒரு வண்டி பெயிண்டிங் வந்து இறங்கியிருக்கு, அதுவும் மாட்டணும். சரிங்கண்ணா. அந்த RD 350 ரெடி ஆனதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஸோ உங்ககிட்ட 2 ஸ்ட்ரோக் வண்டி ரேரான வண்டி வந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கண்ணா, நம்ம பண்ணுவோண்ணா. கண்டிப்பாக 2 ஸ்ட்ரோக் எந்த வண்டி வந்தாலும், அதாவது இதை பார்த்துட்டு வேறு ஏதாவது விஜய் சூப்பர் வச்சுருக்கவங்க, ஜாவா வச்சுருக்கிறவங்க யாராக இருந்தாலும் என்னோட கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி அவங்களே கூட ஸ்பேர் வாங்கி கொடுக்கலாம். நான் வண்டி மாட்டி கொடுக்க தயாராக இருக்கேன். சரிங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா இவ்வளோ பொறுமையாக வீடியோ கொடுத்ததுக்கு. அண்ட் நம்ம சேனலில் 2 ஸ்ட்ரோக் வண்டி ஏற்கனவே நான் நிறைய பைக்ஸை போட்டிருப்பேன். அதே மாதிரி நம்ம பின்னாடி இருக்க ரேஸ்க்கு ரெடியான RX பைக்கும் நம்ம சேனலில் ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவ்வளோ பொறுமையாக பார்த்து எல்லாருக்குமே நன்றி. இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் மீட் பண்ணுறேன். தென் பை ஃப்ரம் ARK.